வெற்று இரைச்சல். ஒரு தகப்பனார் தனது பிள்ளைகளுக்கு படுக்கைக்கு செல்லும் முன் வேதாகம கதைகளில் ஒன்றான யோனாவின் கதையையும் அதிலுள்ள சத்தியத்தையும் விளக்கி கூற முற்படுகிறார். ஆனால் பிள்ளைகள் சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். சகோதரி நான்சி அவர்கள் கூறும் விளக்கத்தை கேட்போம். நாம் நம் பிள்ளைகளுக்கு வேதாகம கதைகளை அன்பினால் கற்றுக் கொடுக்கிறோமா? 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், நாம் மனிதர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன் என பவுல் அப்போஸ்தலன் கூறுகிறார். தேவனின் வார்த்தையை மற்றவர்களுக்கு போதித்தாலும் அன்பு இல்லையெனில் பவுல் கூறுவது போன்று நாம் வெறும் இரைச்சல் அல்லது வெறும் சத்தம் ஏற்படுத்துகிறவர்களாகத்தான் இருப்போம். அன்பான இதயத்திலிருந்து தேவனுக்கு சேவை செய்கிறீர்களா? தேவனிடம் உன்னை அவரின் அன்பினால் நிரப்பும்படி கேள். நீயும் மற்றவர்களை நேசிக்கத்தக்கதான அன்பை அவரிடம் கேட்டு பெற்றுக்கொள். ஜூலை 14, 2021 அன்று சகோதரி நான்சி டி மோஸ் உல்ஜ்முத் அவர்களின் இயேசுவை தேடி என்னும் நிகழ்ச்சியை தமிழில் மொழியாக்கம் செய்யப்பட்டது. ஆமேன்.